அடிக்கிற வெயில லேட்டா வேற ட்ரெஸ் சொல்றாங்க. ஓகே, கொடையை விரிச்சு தான் எடுக்கணும். வெயில் அடிக்குதே. வழக்கம் போல இந்த வீடியோல ஒரு சயின்ஸ் தியரி இருக்கு. என்னது, இதுலயும் சயின்ஸா? இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் பேசிக் ஃபெனோமெனன் தான் சவுண்ட். எஸ், இந்த வீடியோல நம்ம சவுண்ட் ப்ரொடக்ஷனை பத்தி தான் பார்க்க போறோம். Generally, sound is produced by vibrations. For the production of sound, we need two important parameters. They are membrane and a striker. இங்க நம்ம சினாரியோல அந்த கிரவுண்ட் தான் ஸ்ட்ரைக்கர், பிளேட் தான் மெம்பரேன். So, when the striker strikes the membrane gets vibrated and ultimately sound is produced. Generally, sound is produced by vibrations. அந்த vibrationsக்கான டெமான்ஸ்ட்ரேஷனை இப்ப பார்த்துடலாம். ஸோ ஜென்ரலாக இந்த ஸ்பீக்கருக்குள்ளே இருக்கிற மெம்பரேன் வைப்ரேட் ஆகுது. ஸோ அதனால தான் நம்ம இங்கே பார்க்குற பார்ட்டிகிள்ஸும் வைப்ரேட் ஆகுது. அப்போ இந்த ஸ்பீக்கர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்போ பார்க்கலாமா? இந்த ஸ்பீக்கர் ஒர்க் ஆகிற பிரின்சிபல் எப்படின்னா, காயிலில் சிக்னல் இம்பல்ஸ் கொடுப்போம். அந்த காயில் ஸ்ட்ரைக்கரை ஆக்ட் பண்ணி ஸ்பீக்கரில் இருக்கிற மெம்பரேன்ல இருந்து சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த ஸ்பீக்கரோட ஒர்க்கிங்கை அம்பர்லாவோட ரிலேட் பண்ணி சொன்னால் எப்படி இருக்கும்? ஸோ அம்பர்லாவில் நம்ம ஜென்ரலாக பார்க்குற ஸ்ப்ரிங், அந்த ஸ்ப்ரிங் தான் ஸ்பீக்கரில் உள்ள மூவிங் காயில் அண்ட் ஸ்பீக்கரில் உள்ள மெம்பரேன் தான் அம்பர்லா. ஸோ இதே மாதிரி நம்ம டெய்லி லைஃப் சினாரியோஸ்லேயே எக்கச்சக்கமான சயின்ஸ் கொட்டி இருக்கு. ஸோ லெட்ஸ் கெட் இட்.